சாதகமான சூழ்நிலை கர்த்தரை உயர்த்தி பேசுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பாதகமான சூழ்நிலையிலும் கர்த்தரை உயர்த்த வேண்டும், அவரை உயர்த்தி பாட வேண்டும். அநேகருக்கு அது ரொம்ப ஈஸி. சாதகமான சூழ்நிலை என்ன செய்வாங்க, அல்லேலூயா தோத்திர ஆண்டவர் எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் சூழ்நிலை மாறிச்சு, அவ்வளோதான். அப்போதான் உண்மையான ஆள் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதான் உண்மை. என்னன்னு சொல்ல போனால், இந்த ஆவிக்குரிய உலகம் நாம் யார் என்பதை அப்போ தான் கண்டுபிடிக்கிறது. இந்த பாதகமான சூழ்நிலை வரும்பொழுது தான் இந்த மனுஷன் என்ன செய்ய போகிறான், உண்மையிலேயே கர்த்தர் நம்ப போகிறானா, துதிக்க போகிறானா என்பதை கர்த்தர் என்ன பண்ணார் பார்க்கிறாரு. பாருங்க, பிரச்சனைக்கு கர்த்தர் காரணம் கிடையாது. சிலர் அப்படி யோசிச்சுருவாங்க, பாஸ்டர் சொல்லியிருக்காரு சாதகமான சூழ்நிலையாலும் துதிக்கணும், பாதகமானாலும் துதிக்கும் சொன்னவனே என்ன நினைச்சிடுறது, ரெண்டுக்கு அவர் தான் காரணம் போல அப்படி நினைச்சாங்க. இல்லை அப்படி கிடையாது, அப்படி சொல்ல வரல. பாதகமான சூழ்நிலையை பிசாசு கொண்டு போடுறான். இந்த மத்தியில் எனக்கு விடுதலை கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கார் என்பதை நான் என்ன செய்ய போகிறேன், அறிந்து அவரை உயர்த்த போகிறேன்.